அம்மா போய் வந்துட்டாங்க. ஹலோ. ஏ கைஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்க்க போகிற வீடியோ ரீசெண்டாக நம்ம அஸ்வின் போன ரெஸ்டாரண்ட் நேம்னா ட்விஸ்டி டெயில். அந்த ரெஸ்டாரண்ட்டில் நம்ம அஸ்வின் ப்ரோ பார்ட்டிசிபேட் பண்ணி சீஃப் கெஸ்ட்டு போனார். அதை தோணுது நம்ம சிவானியும் சிஸ்டரும் போயிடு அந்த ரெஸ்டாரண்ட்டில் குணக்குடி கூட ஜாலியாக வீடியோஸ்லாம் போட்டிருக்காங்க. அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு வந்துடுங்க. உங்களுக்கு பிடிச்ச ஷோ என்னென்ன கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குக் வித் கோமாளியா இல்லை பிக் பாஸா? தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். ஹலோ.